ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. நம்புவோர்க்கு உபகாரி என்பதில் இவரன்றியில் நாட்டில் ஓர் தெய்வம் யார்கான். ஆதி சதுர்வேதங்கள் ஓதும் பரஞ்சோதியே எங்கள் அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா. அச்சங்கோவில் அரசே சரணமையப்பா. பகவானுடைய 18வது திருப்பெயர் நாமா கர்மதக்ஷாய நமஹா. செயல் வல்லோனுக்கு நமஸ்காரம். கர்ம எவ்விதமான செயல்களையும் செய்ய தக்ஷ வல்லவன். இந்த திருப்பெயரில் பகவானுடைய வரம்பில் ஆற்றலுடைமை அலுப்த சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த குணமானது சொல்லப்படுறது. ஒவ்வொருத்தருக்கு இவ்வளோதான் முடியும் அப்படின்னு சக்தியில் ஒரு வரம்பு உண்டு. ஒரு பொருளை தூக்குவதற்கோ இல்லை தாங்குவதற்கோ இன்னும் எதை வேணால் சொல்லலாம். ஆனால் பகவானுக்கு இத்தனை விதமான சகல சராச்சர உலகங்களையும் தாங்கியும் வழி நடத்தியும் எல்லாம் பண்ணுறதுனால அவர் எல்லா செயல்லையும் வல்லோம். அதனால தான் அழகிலா விளையாட்டுடையாரவர். இதெல்லாம் அவர் விளையாட்டாக செய்கிறாராம். இவ்வளோ பெரிய பாரத்தை தாங்கின்னு இருக்காருங்கிறதெல்லாம் அவருக்கு தன்னுடைய ரொம்ப மூணுல ஒரு பாகத்தில் தாங்கிறதாக சொல்கிறதா சாஸ்திரங்கள் புராணங்கள்லாம் சொல்கிறது. அதனால தான் தியௌஷச்சந்திரார்க்க நக்ஷத்ரா கந்திஷோபூர் மகோததி வாசுதேவஸ்ய வீரியேன விதிர்த்தானி மகாத்மனஹா. சாமான்யமாக ஒரு வண்டியோ இல்லை ஒருவரோ நேருக்கு நேர் மோதிக்கொண்டா இடிச்சுடும். ஆனால் இத்தனை விதமான அண்டாண்ட கோட்டி பிரம்மாண்டங்கள் எல்லாம் அது ஒரு விதிக்கு கட்டுப்பட்டு அப்படியே சஞ்சரித்து கொண்டிருக்கிறதா இருக்குது. இவ்வளோ பெரிய பாரமான இந்த உலகை ஆதிசேஷன் தலையில் தாங்கின்னு இருக்கிறதா இருக்குது. அந்த ஆதிசேஷனுக்கும் ஆதாரமாக பகவான் தான் இருக்காருன்னு இருக்கிறதுனால எதை வேணா தாங்கக்கூடிய சக்தி செய்யக்கூடிய சக்தி எல்லாமே பகவான் கிட்டக்க இருக்குது. அதனால் கர்மதக்ஷன் எல்லா விதமான செயலையும் செய்ய வல்லவர். அவருக்கு ஒரு சிரமமான காரியங்கிறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதாக இந்த நாமாவானது பகவான் அப்படிங்கிறதான பேருக்கு 6 குணமுடையவர்னு பேர். ஷண்ணைத்தின்னு சொல்லி சாஸ்திரங்கள்லாம் சொல்லும். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு குணம் வரம்பில் ஆற்றலுடைமை அலுப்த சக்திங்கிறது. அந்த அலுப்த சக்தியை வர்ணிக்கிறதாக இந்த நாமாவானது அமையிறது. கர்மதக்ஷாய நமஹா, செயல் வல்லோனுக்கு நமஸ்காரம் என்று சொல்லப்படுறது. அச்சங்கோவில் அரசே சரணமையப்பா. அச்சனார் கோவில் அரசே. சுவாமியே சரணமையப்பா.